மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், மேம்படுத்துகிறோம். உம்முடைய வசனம் சொல்லுகிறபடியே கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவரே தாவீதை குறித்து சொன்னது போல எங்களோடு கூட நீர் இருக்கிறீர் என்பதை மற்றவர்கள் சொல்லத்தக்கதாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி. ஆண்டவர், இந்த உலகத்துல எது எங்கள் பட்சத்துல இல்லாமல் போனாலும், உலகத்துல எதுவும் எங்களுக்கு விரோதமாய் இருந்தாலும், நீர் ஒருவர் எங்களோடு கூட இருந்தீர் என்றால் ஆண்டவர் எங்களுக்கு எல்லாம் ஜெயமாய் மாறும். எல்லாம் எங்களுக்கு கீழ்ப்படும். எல்லாம் எங்களுக்கு வசப்படும். உம்முடைய நாமத்தினாலே எங்கள் கொம்புகள் உயர்ந்திருக்கும். இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை சொல்லுகிறபடியே அன்றைக்கு தாவீதோடு கூட இருந்ததை மற்றவர்கள் சொன்னார்களே, அதே போல நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை மற்றவர்கள் காணத்தக்கதாக கர்த்தர் நீர் எங்களை ஆசீர்வதிக்க முடியாது. எங்களை நாங்கள் விட்டுக் கொடுக்கிறோம். எங்களை நீர் பொறுப்படுத்தி நீர் நடத்துவீராக. உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. மகிமைப்படுத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நீர் எங்களோடு கூட இருக்கிறதை ஆண்டவரை ஒவ்வொருவரும் கண்டுகொள்ள கர்த்தர் கிருபை செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அன்றைக்கு மோசையை பார்த்து சொன்னீர், நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்கிற காரியம் அது பயங்கரமாக இருக்கும் என்று சொல்லி, அதை போல நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆண்டவரே நீர் பயன்படுத்தி உம்முடைய நாமத்துக்கு மகிமையாய் நிறுத்துகிறதற்காக நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, அதே போல கிதியோனிடத்தில் சொன்னேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று ஒரு தூதன் பார்த்து சொல்லுகிறத நாங்கள் பார்க்கிறோம். அதே போல ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கிறத ஆண்டவரே மற்றவர்கள் பார்த்து சொல்லத்தக்கதாக கர்த்தர் எங்களோடு கூட எங்களை ஆசீர்வதிக்கிறதற்காக நாங்கள் துதிக்கிறோம். இந்த நேரத்தில் கூட ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். உமக்கு உண்மைத்துவமாக ஊழியம் செய்கிற அத்தனை பேரையும் கர்த்தர் பேரை ஆசீர்வதியும். நீர் அவர்களை ஆசீர்வதித்தருளும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தியருளும். மகிமைப்படுத்துகிறதற்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறதற்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். அவர்கள் செய்கிற ஊழியங்களில் கூட இருந்த வழி நடத்தும், நாமத்தை மகிமைப்படுத்தும், கனப்படுத்துவதற்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த நாளிலும் கூட அப்பா ஸ்தோத்திரிக்கிற பலவீனப்பட்டு வியாதிப்பட்டிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் தொட்டு சுகமாக்கும். அவர்களுக்கு ஆரோக்கியத்தை கட்டளையிடும், விடுதலையை கட்டளையிடும், பலத்தை கட்டளையிடும். பிலிசுனி கட்டுகள், மந்திர கட்டுகள், பலவிதமான பிசாசின் கட்டுகளில் சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தொட்டு நீர் சுகமாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். விடுவிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கட்டுகள் தெரித்து போகட்டும், கண்ணிகள் தெரித்து போகட்டும், அவர்களுக்கான விடுதலை உண்டாகட்டும் ஜெபிக்கிறோம். சரீரத்தில் காணப்படக்கூடிய பலவீனங்கள் மாறி போகட்டும் ஜெபிக்கிறோம். பலத்தினால் நீர் இடைகட்ட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பலத்தினால் இடைகட்டுகிறதுக்காக நாங்கள் உண்மை துதிக்கிறோம். உண்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். உண்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். உண்மை நாங்கள் உயர்த்துகிறோம். ஆண்டவரே, மாத்திரம் மகிமைப்படுவீராக. பெரிய காரியங்களை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கிறதுக்காக கொடாகுடி நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் ஆசீர்வதிக்கிறதுக்காக கொடாகுடி நன்றி செலுத்துகிறோம். நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துறதுக்காக நாங்கள் கொடாகுடி நன்றி செலுத்துகிறோம்ப்பா. தொடர்ந்து நீங்கள் ஆசீர்வதியும். இந்த நாளில் கூட பிறந்த நாள் மற்றும் திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இந்த நாளில் உடைய வார்த்தை சொல்லுகிறபடியே கர்த்தர் அவனோட கூட இருக்கிறார் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படியே ஆண்டவரை மற்றவர்கள் பார்த்து சொல்லத்தக்கதாக கர்த்தர் ஆண்டவரே நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து நீர் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்படி நீர் பழைய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்களோடும் புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களோடும் கூட இருந்து நீர் பெரிய காரியங்களும் பயங்கரமான காரியங்களும் மகிமையான காரியங்களும் செய்கிறோம். அதே போல மற்றவர்கள் கண்டுகொள்ளத்தக்கதாக கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட ஜெபிக்க வேண்டிக் கொண்ட பிள்ளைகள் அத்தனை பேருக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு கர்த்தர் நீர் அற்புதங்களை செய்யும். இந்த நாளில் பிரயாணப்படுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவங்க பிரயாணங்கள் எல்லாம் கர்த்தர் வாய்க்கப்படும். அவங்க நாமத்தை மகிமைப்படுத்தும். கர்த்தருடைய கரங்களோடு கூட இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படியே நீங்கள் ஆசீர்வதிக்கிறதுக்காக நாங்கள் நன்றி சொல்லுவோம்ப்பா. உங்கள் பரிசுத்த நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்த முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் பொறுப்பெடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படியே நீங்கள் பொறுப்பெடுக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டு நாளில் வீட்டில் ஜெப கூட்டங்கள் வச்சிருக்கவங்க உங்களுக்காக ஜெபிக்கிறோம். காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுங்கப்பா. ஆசீர்வதிங்க. நான் கூட இருந்து வழி நடத்துங்க. ஆத்தமருட்டில் தாங்க. வேளாண்டு ஒரு பற்பவிதமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, வேலை செய்கிறவங்க, விவசாயம் பண்ணக்கூடியவங்க எல்லாரையும் நினைக்கிறோம். கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க எல்லாரும் எல்லா பணியில் இருக்கிறவங்க நினைக்கிறோம். காவல்துறை நீதித்துறை
உங்க எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. எல்லாம் வேலை செய்கிற இடத்துல அவங்கள சாட்சியாக வைங்க. ஆசிரியர்கள் பேராசிரியர் எல்லாரையும் சாட்சியாக வைங்கப்பா. நாமத்துக்கு மகிமையாக வைங்க. மகிமையாக வைக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துக்கிறோம். இந்த நாளிலும் கூட உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பிசாசனுடைய தந்திரங்கள் அபத்தமாகட்டும். எல்லா மனுஷிக தந்திரங்கள் அபத்தமாகட்டும். உம்முடைய பாதுகாப்பிற்கான கூட இருக்கட்டும். பொல்லாத பிசாசும் பொல்லாத மனுஷனுடைய சதி உபாய தந்திரங்கள் அபத்தமாகி அவர்களுக்கு விரோதமாக அவர்கள் விதித்திருக்கிற வலைகள் அருந்து எல்லா மறைவான கண்ணிகள் தெரித்து கட்டுகள் உடைந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் ஜெயமாய் முடியட்டும் சொல்லி ஆசீர்வதிக்கிறோம். உன் நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்ன வார்த்தையின்படி நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஜெயமாய் நடத்தும். ஆசீர்வந்த நாள் ஒரு வெற்றி நாள், வெற்றி நாள், அற்புதத்தினால், அதிசயத்தினால், ஜெயம் நாளாக இருக்கட்டும். தடைக்கற்கள் நொறுங்கி போகட்டும். நம்முடைய பிள்ளைகள் முன்னேறி செல்லட்டும், மேன்மை அடையட்டும், கனமடையட்டும். கனமடைகிறதுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளம் என்று பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். காட் பிளஸ் யூ. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம்மை பார்க்கிறவர்கள் பார்க்கிறவர்கள் சொல் கர்த்தர் உன்னோடு கூட இருந்தார் என்று சொன்ன வார்த்தையின்படி உங்களோடு கூட இருக்கிற கர்த்தரை மற்றவர்கள் பார்த்து சொல்லத்தக்க